हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी, प्रणाम प्रभु जी। प्रणाम माता जी। हरे कृष्णा। ஓகே, ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். நம்ம இப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். பானுமதி மாதாஜிலாம் வரலையே, பாக்கியவதி மாதாஜி. ஓகே, நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து சாப்டர் 10 பார்த்துட்டு இருக்கோம். விபூதி யோகம், அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. பகவானோட அனுகிரகத்துல இந்த சாப்டர் வந்து பக்தி யோகத்துல 4th சாப்டரா வருது. ரொம்ப முக்கியமான சாப்டர். எல்லாமே பகவத்கீதை முக்கியம். இதுல என்ன அப்படின்னா பகவானோட அப்பலன்சஸ் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நம்ம ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம மங்களாச்சரண் வாசிச்சுட்டு அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணுவோம். சரிங்களா? பகவானோட அனுகிரகத்துல யாருக்கு ஆச்சாரியர்களுக்கும் பகவானுக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கு? விருப்பம்னு சொல்லக்கூடாது, அது ஒரு பிளெஸிங்ஸ். பண்றீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சரி பண்ணுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஜனஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कथा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीन बन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमाधेवी भक्तिवेदान्तस्वामी इति नामने। नमस्ते सरस्वते देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா, ஹரி போல். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நல்லபடியா நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஆச்சாரியர்களுக்கு மங்களாச்சரண். நம்ம 10th சாப்டர்ல சதுர்ஸ்லோகி பார்த்துருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம வந்து 10.12 ஸ்லோகம் நம்ம பார்க்கணும். சதுர்ஸ்லோகில என்ன சதுர்ஸ்லோகி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாலே நமக்கு பகவத்கீதையோட சாராம்சமே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதுல நம்ம என்ன லேர்ன் பண்ணோம் அப்படின்னா, நம்ம வந்து 8th ஸ்லோகத்துல பகவான் தான் சர்வ காரண காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பகவான்கிட்ட தான் எல்லாமே தோன்றிருக்கு. அவங்களோட விரிவாக்கம் தான் எல்லாமே. அவங்க தான் சோர்ஸ் எல்லாத்துக்கும், என்னைக்குமே, எப்பயுமே, நித்தியமா. சரிங்களா? சோல் நித்தியம், பகவான் நித்தியம். பகவான் தான் சூப்பர் சோல். சரிங்களா? சுப்ரீம் பர்சன்ட் காட். அதுல என்னைக்குமே மாற்றம் வரும். இதை யார் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட சுப்ரீமசி, அவங்களோட வைபவம் இது தெரிஞ்சுக்கிறவங்க அவங்களுக்கு ஆத்மார்த்தமா பக்தி பண்ணுவாங்க. அப்படி அந்த பக்தன் எப்படி இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க எப்பயுமே பகவான மனசுல நினைச்சிட்டு அவங்க வாழ்க்கைய பகவானுக்கான சர்வீஸ்லயே அர்ப்பணம் பண்ணி, அதுக்கப்புறம் பகவானை பத்தி பேசிக்கிறதுலயும் அதாவது பகவானை பத்தி பேசணும்னா அவங்க நாமரூப குணலீலைகள், அதுக்கப்புறம் அவங்கள உபதேசங்களை டிஸ்கஸ் பண்ணிக்கிறதுலுமே அவங்களுக்கு அவ்வளவு திருப்தியும், சரிங்களா, அமைதியும் கிடைக்குது அப்படின்றத பார்த்தோம். அதனால நம்ம லைஃப் ரொம்ப பிளசண்டா, அமைதியா, சந்தோஷமா, ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னா நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணணும்.
அதுவும் இந்த ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி 8.7 அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்லோகம் சரிங்களா. இதெல்லாம் வந்து ஒரு பக்தனோட லைஃப் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது சரிங்களா. அதுக்கப்புறம் அந்த மாதிரி யாரு இடையூறாது பக்தி பண்றாங்களோ அவங்களுக்கு பகவான் வந்து அனுகிரகம் பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அவங்களோட இதயத்துல இருக்கிற அந்த இருள அவங்க ஞானம்ன்ற தீபத்தினால அவங்க ஒளியேற்றுறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சரி ஓகே. ஸோ இடையராது ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு பகவான் வந்து அவங்களை அடையறதுக்கான மார்க்கத்தை பகவான் வந்து நல்லபடியா கொடுக்குறாங்க அப்படின்றதும், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இருக்கிற அறியாமையும் அவங்க போக்குறாங்கன்றதையும் நம்ம பார்த்தோம். இதுதான் வந்து 4 ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறது. அப்ப பக்தி யோகத்தின் வழிமுறை என்ன அப்படின்னா, பல கோடி பிறவைகளாக அது வந்து நம்ம சொல்றோம் நம்ம வந்து 10 ஸ்லோகம் நம்ம சொல்றோம். ஆனா அப்படியே நம்மளால லைஃப்ல இருக்க முடியுமா அப்படின்னா அது பெரிய சேலஞ்ச் சரிங்களா. அவ்வளவு ஈஸியா நம்மளால என்ன பண்ணிக்க முடியாது, அடாப்ட் பண்ணிக்க முடியாது. அது எதனால அப்படின்னா நம்ம பல கோடி வருஷமா சார் பல கோடி பிறவிகளா வருஷம்ல பல கோடி பிறவிகளா நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஜட விஷயங்கள்லயே சென்ஸ் கிராட்டிபிகேஷன்லயே நல்லா சாப்பிடுறது, நல்லா தூங்குறது, இனவர்த்தி பண்றது, அதுக்கப்புறம் நம்மள பாதுகாத்துக்கிறது, இதுலயே நம்மள ஈடுபடுத்திக்கிட்டே இருந்திருக்கிறோம். அதனால என்ன ஆயிருக்கும் அப்படின்னா அது வந்து அந்த கோர் ஆஃப் த ஹார்ட்லயே அப்படிதான் இருக்கும். கோர் ஆஃப் த ஹார்ட்லயே நம்மளுக்கு சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல தான் விருப்பமே இருக்கும் சரிங்களா. அதனால என்ன ஆயிருக்கும், கலங்கமாயிருக்கும் சரிங்களா. அப்ப நம்ம அதை என்ன பண்ணணும், அதுல இருந்து நம்ம எப்படி வெளியில வரணும். இப்ப நம்ம வீட்டுல அழுக்கு இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதை எப்படியாவது கிளீன் பண்ணுவோம் இல்லைங்களா. ஏதாவது பண்ணி நம்ம அதை சரி பண்ணி கிளீன் பண்ணுவோம் நம்மளுக்கு. அதே மாதிரி நம்ம ரொம்ப கலங்கப்பட்டிருக்கோம் பல கோடி பிறவிகளா நம்ம இந்த ஜட விஷயங்களோட சம்பந்தப்படுத்தி. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம இடையராது பகவான் நாமத்தை உச்சரிக்கணும். ஏன் இதை வந்து நம்மளுக்கு வந்து பிரிஸ்கிரைப் பண்றாங்க, ஏன் தவம் யாகம் அதெல்லாம் பண்ணாம பண்றாங்கன்னா, கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம் தான் நம்மளுக்கு பிரிஸ்கிரைப் டியூட்டி சரிங்களா. அது எப்படி பண்ணணும், இடையராது 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் அப்படின்றது எதுக்காகனா அது வந்து ஆக்சுவலா கம்மி, 64 ரவுண்ட்ஸ் பண்ணணும் பிரிஸ்கிரைப் டியூட்டியில. பிரபுபாதா வந்து நமக்காக அதை 16 குறைச்சிருக்கிறாங்க சரிங்களா. அதுவே பண்ண முடியலன்னு சொல்லக்கூடாது சரிங்களா. எதனால அப்படின்னா நிறைய நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணணும், நம்ம மட்டும் கிருஷ்ண பக்தி பண்ணி நம்ம மட்டும் முக்தி அடைஞ்சா போதுமா, நம்ம மட்டும் பக்தியை லயிச்சா போதுமானா கிடையாது, எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் என்ன ஆச்சுன்னா 64ல இருந்து 16. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம அந்த 16ஐயும் செய்யறதுக்கு சிரமப்படக்கூடாது அதுக்காக சரிங்களா. 16ன்றதை நம்ம ரொம்ப பெருசா பார்க்கக்கூடாது. நம்ம வந்து நமக்காக இவ்வளவு கம்மியா சொல்லியிருக்காங்க, அதனால அதை நம்ம நல்லா ப்ரிஸ்கிரைப்டா பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ப்ரீச் பண்ணணும். ஆனா அது என்ன பண்ண இடையூறாது பண்ணணும் நம்ம சாண்டிங். இன்னும் சொல்ல போனா நம்ம எந்த செயல் செஞ்சாலும், நம்ம ஷாப்பிங் பண்ணாலும் கிட்ஸுக்கு அதான் சொல்லுவேன், ஷாப்பிங் பண்ணாலும் சரி, டிராவல் பண்ணாலும் சரி சரிங்களா, டிவி பார்த்தா கூட அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்றீங்க, வீட்டுல கிளீன் பண்றீங்க, ஹெல்ப் பண்றீங்கனாலும் எந்நேரமும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிக்கிட்டு நீங்க உங்களோட வேலையை செய்யுங்க. ஏன்னா நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நம்ம ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு தான் நம்ம பண்ணுவோம். அந்த ஏதோ ஒண்ணு நினைக்கிறத விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிக்கிட்டே நம்மளோட எல்லா செயல்களையும் நம்ம செய்யணும். அப்ப அது என்ன ஆகும், இடையூறாது. குக் பண்றோம்னா வெறும் குக் பண்ணி அதை ஒரு கிண்ணத்துல போட்டு சாமி கிட்ட வைக்கிற அந்த நேரம் மட்டும் பக்தி கிடையாது. நம்ம வெஜிடபிள் வாங்குறோம் இல்லையா, அதுல இருந்தே பக்தி. ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வாங்கும் போதே கிருஷ்ணாவுக்காக பகவானுக்காக அப்படின்னு நம்ம வந்துட்டு வாங்கும்போது அதுல இருந்தே பகவானோட நினைவு நம்ம இதயத்துல இருக்கும். அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்து அதை குக் பண்ணும்போது கிருஷ்ணாவுக்கு பகவானுக்கு அப்படின்ட்டு நம்ம குக் பண்ணி அதை ஆஃபர் பண்றது இருக்கு இல்லையா, அது வந்து இருக்குல்லையே உத்தமமானது. ஸோ அது மாதிரி எல்லாமே வீட்டை கிளீன் பண்ணும்போதும் நம்ம பகவான் இருக்கிற வீடு அப்படின்னு சொல்லி கிளீன் பண்றது, எல்லாத்துலயும் நம்ம என்ன பண்ணா பகவானை நம்ம கொண்டு வரணும் சரிங்களா இதயத்துல. அப்ப பக்தன் என்ன பண்ணணும் அப்படின்னா இடையராது ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை நம்ம ஜபிக்கணும். அது என்ன ஆகும், நம்மள தூய்மைப்படுத்தும்
நம்மள ஞானத்தின் தளத்திற்கு நம்மள உயர்த்தும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இது மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம சேவைகள் நிறைய பண்ணணும். சரிங்களா? நம்ம எனர்ஜியை வந்து நம்ம வந்து சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல கொண்டு போகக்கூடாது. அதே மாதிரி நம்ம தாட்ஸு நம்மளோட அந்த சென்சஸ்லாம் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல கொண்டு போகக்கூடாது. அப்ப அதுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு நம்ம கிருஷ்ண பக்தியில சேவையையும் நாம ஜபத்தையும் அதுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸ்பீடு பண்ணல அப்படின்னா அது என்ன பண்ணிடும், நம்மள ஆட்டோமேட்டிக்கா ஜட விஷயத்துக்கு கொண்டு போயிடும். அதனால நம்ம ரொம்ப கவனமா நம்ம மனசை தாட்ஸ், மனம்னா தாட்ஸ், அதை பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ப்ராசஸாக நம்ம இந்த ஸ்லைட்ஸ்ல பார்த்தோம். இப்போ நம்ம வந்து 12, 13 ஸ்லோகம் நம்ம வாசிக்கணும். சரிங்களா? யாருக்கும் ஸ்லோகம் மாதாஜி ஃபர்ஸ்ட். வாசிக்கிறீங்களா? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. பரம் பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் மாதிதேவம் அஜம் விபும் அஹுஸ்வாம் ப்ருயः சர்வே தேவர்ஷி நாரதஸ்தத அசிதோ தேவலோ வியாசः ஸ்வயம் சைவ பிரவிஷிமே. அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம். நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவர், வியாசகர் முதலிய மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே பல். இது ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட் தான். இந்த ஸ்லோகம் என்னன்னா நம்மளோட அந்த ஃபால்ஸ் ஈகோ, ஃபெய்த்லெஸ்ஸா இருக்கிறது, இது எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சிடணும் இந்த ஸ்லோகம் படிச்சதுக்கு அப்புறம். ஏன்னா பகவான் இப்ப வந்து அர்ஜுனர் வந்து பகவத்கீதையே கேட்டுட்டே வராங்க. அவங்க ஏற்கனவே பியூர் டிவோட்டி. சரிங்களா? அவங்களோட ரியலைசேஷன் நமக்கும் வரணும். அதுதான் அந்த அவங்க 2 பேரோட கான்வர்சேஷன், பகவானுக்கும் அர்ஜுனருக்கும் இடையில நடக்கிற கான்வர்சேஷன் நம்ம கேட்க கேட்க அர்ஜுனர் வந்து பாட்லி பிளாட்ஃபார்ம்ல இருந்து ஃபர்ஸ்ட் இருந்தாங்க அர்ஜுன விஷாத யோகத்துல. அதுக்கப்புறம் அவங்க பரோதர்மத்துக்கு வந்துருவாங்க. சரிங்களா? ஸோ அவங்க கிட்ட என்னென்ன மாற்றங்கள்லாம் இருக்கு, என்ன எந்தெந்த முறையில அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க, அவங்கள பகவான் வந்து எனக்கு மிகவும் நெருங்கிய நண்பன் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் வந்து பொறாமையற்றவன் சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பகவான் சொல்ல அந்த குவாலிட்டிஸ் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அர்ஜுனர் எப்படிலாம் அவங்க ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரெண்டா இருப்பாங்க, அதுக்கப்புறம் குருவா ஏத்துப்பாங்க, இப்போ வந்துட்டு பகவான் அவங்கள ஏத்துக்கிறாங்க. ஆல்ரெடி இதெல்லாம் அர்ஜுனர்கிட்ட உண்டு. ஆனா ஒரு கண்டிஷன்டு சோல், இப்ப நம்ம பார்த்தோம்ல, ரொம்ப அந்த கலங்கப்பட்டிருக்கோம் இல்லையா நம்ம, அந்த நிலையிலிருந்து ஒரு சோல் வந்து தூய்மை அடைஞ்சு வெளியில வரணும்னா அர்ஜுனரோட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம கிட்டே வரணும். அப்ப இங்க வந்து அவங்க என்ன சொல்றாங்க, பகவான ரியலைஸ் பண்றாங்க. அவங்க ஆல்ரெடி ஒரு பியூர் டிவோட்டி. அவங்க வந்து பகவானை ரியலைஸ் பண்றாங்க. இதே அளவுக்கு சதுர்ஸ்லோகி இப்ப கேட்டாங்க இல்லையா? அதுக்கப்புறம் நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய உபதேசம் பண்ணேன் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க பகவான். ஸோ இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் அர்ஜுனோட ரியலைசேஷன் நமக்கும் வரணும். சரிங்களா? இதை நம்ம ஏத்துக்கலைன்னா நம்ம கிட்ட வந்து ஃபால்ஸ் ஈகோ இருக்கு. அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு நம்பிக்கை இல்லை. இதுதான் இந்த 2 விஷயத்தினால நம்மளால என்ன பண்ண முடியல, பகவான்கிட்ட நெருங்க முடியல. அது 2ம் நம்மள என்ன பண்ணுது, பகவான்கிட்ட இருந்து விலக்கி வைக்குதுன்னு அர்த்தம். ஸோ அதனால நம்மளையும் பகவானை விலக்கி வைக்கிற எந்த விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணிடணும், நம்ம அதை விலக்கி வச்சுக்கணும். சரிங்களா? அப்ப அந்த ஃபால்ஸ் ஈகோ, அந்த ஃபெய்த்லெஸ்னஸ்லாம் எடுத்து போட்டுக்கணும். ஏன்னா இங்க அர்ஜுனன் சொல்லியிருக்காங்க, நீரே பரம்பிரம்மன் அப்படின்றது, உன்னத இருப்பிடம். சரிங்களா? அதாவது அபோட், அவங்களோட அபோட், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம் பகவான், அப்சல்யூட் ட்ரூத். நீரே நித்தியமானவர், என்னைக்கும் இருக்கிறவங்க, திவ்யமானவங்க, எப்பயுமே திவ்யமா டிரான்சென்டென்டல் சொல்லுவாங்க இல்லையா, திவ்யமானவங்க, அதாவது தெய்வீகமானவங்க. ஆதி தேவர், எல்லாருக்கும் முதல்ல உள்ளவங்க அவங்கதான். பிறப்புன்றது கிடையாது, மிக பெரியவர். இந்த மாதிரி விஷயம்லாம், இந்த உண்மையினை யாரெல்லாம் இப்ப அர்ஜுனரோட ரியலைசேஷன் இது. இதையே இன்னும் யாரெல்லாம் சொல்லியிருக்காங்க, நாரதர் சொல்லியிருக்காங்க, அசித்தர் சொல்லியிருக்காங்க, தேவலர், வியாசர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நாரதர், வியாசர்லாம் ஏத்துக்கிறாங்க, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க பகவானோட நேச்சரை. அவங்களும் டிவோட்டிஸ், பியூர் டிவோட்டிஸ், பகவானோட இன்கார்னேஷன். சக்தி ஆவேஷ அவதாரத்துல வியாசர், நாரதர்லாம் வருவாங்க. நாரதர் வந்து பக்தி, வியாசர் வந்து நாலேஜ், சக்தி ஆவேஷ அவதாரத்துல.
ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, இதை நமக்கு ஏற்கனவே அவங்களோட கிரந்தங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம இவங்களெல்லாம் விட பெரியவங்களா, நம்மளோட அந்த குட்டி மைண்டு, வேதம் தெரியாது, பகவத்கீதை தெரியாது, பாகவதம் தெரியாது, எந்த விஷயமும் தெரியாது. ஆனா நம்மளோட இந்த குட்டி மைண்ட்ல ஒரு விஷயம் வரும், எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு வந்துட்டு ஆஹ் சில பல கஷ்டங்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய இந்த ஃபால்ஸ் ஈகோல நம்ம வந்து ஏத்துக்க மாட்டோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம கிட்ட தான் குறை இருக்கு. சரிங்களா? அப்ப இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணணும். இவங்களோட உயர்ந்தவங்க நம்ம கிடையாது, இல்லைங்களா? இவங்களோட நம்மளாம் கம்பேரே பண்ணிக்க முடியாது. இது இல்லாம ஆச்சாரியர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, பிரபுபாத்தால இருந்து எல்லாரும் 4 பரம்பரையிலையும் சொல்லியிருக்காங்க, வேதத்துல இருக்கு. அப்ப இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். பகவானே இப்ப சொல்லிட்டாங்க இந்த சதுர்ஸ்லோகிலையும் இதுக்கு முன்னாடி உள்ள உபதேசத்திலையும். ஸோ அர்ஜுனரோட இந்த ஒரு ரியலைசேஷன் வந்துட்டு நம்மள என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவான் வந்து சுப்ரீம் பர்சன் ஆஃப் காட்ன்றத ஆத்மார்த்தமா நம்ம ஏத்துக்கணும். சரிங்களா? மறுபடியும் அதுல நம்மளுக்கு சந்தேகமோ இல்ல வேற எந்த ஒரு விஷயமும் வரவே கூடாது. அதுதான். உம் கிருஷ்ணரின் பல்வேறு குணங்களை வர்ணிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அப்புறம் நிறைய பேர், அதாவது நாரதர், வியாசர் இவங்களாலையும் குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். கிருஷ்ணர் வந்து பவித்ரம் பரமம், அவ்வாறே அவரை அறிபவர்களும் தூய்மை அடைகின்றார்கள். பகவத்கீதையை நம்ம வாசிக்க, ஏன்னா பகவத்கீதை என்னன்னு பார்த்தோம், நம்ம ராஜ வித்யா பியூரஸ்ட், இல்லைங்களா? அது மாதிரி பகவானும் பியூரஸ்ட். ஸோ நம்மள அவங்களோட நம்ம சம்மந்தப்படும் போது பகவத்கீதை மூலயமா பகவானை புரிஞ்சு நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்மளும் பியூர் ஆயிடுவோம். நம்ம கிட்டதான் ஏற்கனவே இந்த கஷ்டங்கள்லாம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம்ல, இல்லையா? ஸோ நம்மளும் என்ன ஆகுறோம், நம்மளும் பியூர் ஆகுறோம் அப்படின்றது. நம்ம ஏற்கனவே கலங்கப்பட்டிருக்கோம், நம்ம தூய்மை அடைகிறோம். எப்படி? பகவானுக்கு பக்தி பண்ணி பகவத்கீதை வாசிச்சு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் என்னன்னா நம்ம வந்து ஆத்மார்த்தமா ஏத்துக்கிற ஒரு விஷயம். இதுதான் அந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ். பகவான் சொல்லியிருந்தாங்கல்ல, அறியாமை என்னும் இருளை ஞானம் என்னும் சுடரெனும் தீபத்தினால் அழிக்கின்றேன். இந்த ஸ்லோகம் தான் அது, 10.12.13. சரிங்களா? அதுல அர்ஜுனர் சொல்லியிருக்காங்க, இவ்வளவு பேர் சொல்லியிருக்காங்க, நாலேஜ் கொடுக்குறாங்க பகவான் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத. நம்ம என்ன பண்ணணும், அதை ஆத்மார்த்தமா ஏத்துக்கிட்டு பகவானுக்கு பக்தி பண்ணணும். ஓகேவா? இப்ப அடுத்த ஸ்லோகம் மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? 10.14. வாசிச்சுக்கணும். சர்வம் யதத் க்ருதம் மன்யே யன்மாம் வசதி கேசவ நஹி தே பகவன் வியக்திம் விதுர்தேவ ந தனவஹ. தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இதுல வந்து அர்ஜுனன் எப்படி சொல்றாங்க, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக இருக்கின்றேன். இந்த இந்த அர்ஜுனன் இந்த ஒரு விஷயம் சொல்றாங்க இல்லைங்களா, இதை நம்மளும் ரியலைஸ் பண்ணணும், நம்மளும் இத சொல்றதா அர்த்தம். சரிங்களா? எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கின்றேன் அப்படின்றது. ஏன்னா அப்புறம் தேவர்களும் அசுரர்களும் வந்து வியக்திவத்தை அறிய முடியாது, அவங்களோட ஆப்புலன்ஸ் வைபவத்தை அறிய முடியாது. இதை தான் பகவான் வந்துட்டு செகண்ட் ஸ்லோகத்திலே சொல்லியிருந்தாங்க இல்லையா, தேவர்களும் ரிஷிகளும் கூட பிவல்டட் ஆறாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? முழுமை அறிவு. அப்ப யாருதான் பகவான் முழுமையை புரிஞ்சுக்க முடியும்? உண்மையான பக்தன் மட்டும்தான். சரிங்களா? நல்ல சாண்டிங் பண்ணி பக்தி பண்ணி சேவா பண்றவங்க பகவானை நல்லபடியா ஆத்மார்த்தமா ஏத்துக்கிறவங்க நல்லபடியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், வேற யாராலையும் முடியாது. சரிங்களா? அதாவது கிருஷ்ணா வந்து ரொம்ப பொசசிவ், ஃபோக்கஸ் பாயிண்ட் அவங்க மட்டும்தான் இருக்கணும். அப்பதான் நம்மளால அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் நம்ம பக்தியினால. அதுவும் முடியாது, ஆனா ஒரு பிரயத்தனம். பகவான் வந்து பெர்ஃபெக்ஷன் பார்க்க மாட்டாங்க, எண்டிவர் தான் பார்ப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனர் கிருஷ்ணனின் எல்லா வாக்கியங்களையும் உண்மை என்று ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அதேதான் நமக்கும் பகவத்கீதை, நமக்காக பகவத்கீதை சொல்லப்பட்டுச்சு, நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்காகவும் கலியுகத்துல வர்றவங்களுக்காக தான் பகவத்கீதையை அர்ஜுனன் மூலியமா பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அர்ஜுனர் ஏத்துக்கிறதுன்றது இயல்பு, ஏன்னா அவங்க ஆல்ரெடி டிவோட்டி, நம்ம ஏற்றுக்கணும். சரிங்களா? பகவத்கீதையை சரியாக புரிந்து கொள்ள ஒருவர் அர்ஜுனனின் பாதையை பின்பற்ற வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கணும். பகவத்கீதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், சில பகுதிகளை ஏற்றுக்கொண்டு மற்ற பகுதிகளை நிராகரிப்பது அபராதமாகும். சரிங்களா? இது முழுக்க பொக்கிஷம், பாகவதமும் பகவானும். சரிங்களா? அதனால நம்ம நல்லபடியா ஏத்துக்கணும்.
மாதாஜி 10.15 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? स्वयं एवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तम भूत भवान् भूतेश தேவதேவ ஜகத்பதே. உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவரும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்போ பகவானை மறுபடியும் அங்க குளோரிஃபை பண்றாங்க. இதெல்லாம் அர்ஜுனரோட பிரேயர்ஸ். சரிங்களா? உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே அப்படின்றத குறிப்பிடுறாங்க. புருஷோத்தமன் பகவான். சரிங்களா? அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மூலம் அவங்ககிட்ட இருந்து எல்லாமே உருவாயிருக்கு. அனைவருக்கும் அவங்கதான் இறைவன். சனாதன தர்மம். சரிங்களா? ரிலிஜன்லாம் வேணா மாறிக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒண்ணு முளைக்கும், திடீர்னு காணாம போயிடும், திடீர்னு ஒண்ணு வரும், திடீர்னு காணாம போகும், எல்லாம் இருக்கும். ஆனா எப்பயுமே உள்ளது என்னது? சனாதன தர்மம். அப்ப அனைவருக்கும் யாருதான் இறைவன்? பகவான் தான். ஏன்னா நம்ம எல்லாரும் அவங்க கிட்ட தான் வந்திருக்கோம். சரிங்களா? தேவர்களின் தேவரே, தேவர்களுக்காம தேவர், அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். பகவானை பத்தி முழுமையா யாராலையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? எவ்வளவு பிரயத்தனம் பண்ணாலும், ஏன்னா நம்மளாம் ரொம்ப இன்ஃபினிட் சோல் இல்லையா? அதனால கிருஷ்ணருக்கு மட்டும்தான் அவரை பற்றி முழுமையாக தெரியும், அல்லது அவரது பக்தர்களுக்கு. சரிங்களா? அதை நம்ம இங்க பாக்குறது அந்த ஸ்லைட்ல உள்ளதை நம்ம பார்க்கணும். கிருஷ்ணன் ஜெகத்பதி, அதாவது பகவத்கீதையின் உபதேசத்தின் மூலம் உலகத்தை பாதுகாக்கிறார். அப்படின்னு ஜெகத்னா உலகம் இல்லையா? உலகத்தை வந்து பகவான் வந்து பாதுகாக்கிறாங்கன்றத பாக்குறோம். மாதாஜி 16 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி. ஆ. தும் அஹவரஷ்யேஷேன திவ்யக்யாத்ம விபூதயः யாபிர்விபூதிபிர் லோகான் இமாம் ஸ்வாம் வியாப்ய திஷ்டசி. எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கிறீர்களோ, தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நம்ம விஸ்வரூப தரிசனத்துக்கு அர்ஜுனர் வந்து வராங்க. சரிங்களா? இப்ப வந்து பகவான் வந்து 7th சாப்டர்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க? முத்துக்கள் எல்லாம் நூல்ல கோர்க்கப்பட்டிருக்கிற மாதிரி இந்த உலகம் எல்லாம் என்னையை சார்ந்து இருக்கு, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை அப்படின்றத 7.7 ஸ்லோகத்துல சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி எல்லாத்துக்குமே பகவான் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 9th சாப்டர்லயும் பகவான் எல்லாத்துலயும் எப்படி எல்லாம் ஊறி இருக்காங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சோ இப்போ அர்ஜுனர் வந்து அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத விருப்பப்படுறாங்க. சரிங்களா? டிவோட்டிஸோட இன்டென்ஷனே அப்படிதான் இருக்கும். நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுதான் அவங்களோட விருப்பமே அதான் இருக்கும். சரிங்களா? அதுக்கு அதுக்கு அதாவது வேற ஏதாவது ஒரு மெட்டீரியல் விஷயம் ஏதாவது அவங்கள பாதிக்குமானா பாதிக்காது. எக்ஸாம்பிள் பரிஷித் மகாராஜர். சரிங்களா? சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, தூக்கம் இல்லை, அவ்வளோ ஒரு இன்டென்ஷன், அவ்வளோ ஒரு அப்சார்ப்ஷனோட அவங்க பாகவதம் கேட்டாங்கன்றத நம்ம கேட்குறோம். ஸோ டிவோட்டிஸ் எப்பயுமே என்னன்னா ரொம்ப ஈகரா இருப்பாங்க பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது, பகவானை குளோரிஃபை பண்றது, பகவானுக்கு சேவை பண்றது, பகவானோட டிவோட்டிஸ்க்கு சேவை பண்றது, இதுலலாம். சரிங்களா? ஸோ அப்போ அர்ஜுனரோட அந்த நேச்சர் நம்மளுக்கு இங்க தெரியுது. எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கிறீர்களோ, 7th சாப்டர்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோமா? அப்போ உங்களோட ஒரு அந்த ஆப்புலன்ஸ் இருக்கு இல்லையா? இந்த உலகம் ஃபுல்லா நீங்க இருக்கீங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தங்களுடைய ஏன்னா சித்து அச்சித்து ரெண்டுத்துலயுமே நான் இருக்கேன்னு பகவான் சொல்லியிருந்தாங்க. தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை, தெய்வீகமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? அப்ப அர்ஜுனர் முழுவதும் ஒப்புக்கொண்டார். அவர் மற்றவர்களின் நலனுக்காக கேட்கிறார். யாருக்காக கேட்கிறாங்க? நமக்காக தான். பகவத்கீதையே நமக்காக தான். எவ்வாறு அருவ பிரம்மன் எங்கும் வியாபித்திருக்கும் தன்மை பகவானின் தனிப்பட்ட நபர் ரூபத்தில் அடங்கியுள்ளது. அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் தானே நம்ம பார்த்தோம். பகவான் வந்து இப்ப நம்ம சூரியனை பாக்குறோம். ஆனா பகவான் என்ன சொல்லிருக்காங்க? சூரியன்ல வெப்பமா நான் இருக்கேன். மனிதர்களை பாக்குறோம். மனிதர்களுக்குள்ளார திறமையா நான் இருக்கேன்றாங்க. நீர்ல சுவையா இருக்குன்றாங்க. சோ அப்ப அது எல்லாமே அருவமா தான் இருக்கு. பகவான ரூபத்திலே பார்க்கும் இல்ல இல்லையா? சோ அப்ப இந்த அருவ பிரம்மன் எங்கும் வியாபித்து இருக்கிறாங்க பகவான் அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம்ல. இப்ப வந்து பகவான தனிப்பட்ட ரூபத்துல பார்க்கணும் அப்படின்றது அவங்களோட விருப்பம். இது எதுக்காக அப்படின்னா நமக்காக. சரிங்களா? அர்ஜுனருக்கு சந்தேகம்லாம் இல்லை. நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா? நான் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்லாம் இல்லை. என்ன பண்றாங்க? நமக்காக. அவங்க ஆத்மார்த்தமா ஏத்துக்கிறாங்க. சரிங்களா? ஏன்னா இன்னும் நிறைய பேர் வந்து பகவான் இல்ல, கிரந்தம் இல்லைன்னா சொல்லிட்டு இருக்காங்களே ஏத்திஸ்ட்லாம், அவங்களுக்காக.
மாதாஜி 17 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி. ம். கதம் வித்யாம் அகம் யோகிம் ஸ்வாம் சதா பரிசிந்தயன் சதா பரிசிந்தயன் கேஷு கேசு ச பாவேஷு சிந்தயோஷி பகவன்மயா. உன்னத யோகியான கிருஷ்ணரே, நான் உம்மை இடையுறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். ம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவில் கொள்ள முடியும்? ஹரே ம். கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்திலையும் இதெல்லாம் அர்ஜுனரோட அந்த ஆர்வம், அந்த ஒரு டிவோட்டியோட ஒரு அந்த இன்டென்ஷன் எப்படி இருக்குன்றதுதான் நம்மளுக்கு குறிப்பிடுது. சரிங்களா? நம்ம நம்ம லேர்ன் பண்ணணும், இப்படிதான் இருக்கணும். நமக்கு வந்து பகவானை பத்தி எப்பயும் ஏதாவது கேட்டே இருக்கணும். சரிங்களா? அது மாதிரி பகவத்கீதை எத்தனை தடவை படிச்சாலும் சரி, எத்தனை தடவை கேட்டாலும் சரி, நம்மளுக்கு அது அழுக்காது. ஏன்னா அது மெட்டீரியல் இல்லைல்ல, தெய்வீகமானது இல்லைங்களா? பகவானோட உபதேசங்கள். இதே ஒரு மெட்டீரியல் விஷயத்த நம்மளால இப்படி பண்ண முடியுமான்னா முடியாது, அலுப்பு தட்டிடும். சரிங்களா? ஆனா பகவத்கீதை, பகவான் ரிலேட்டட் விஷயம், பகவான்லாம் எப்பயுமே நம்மளுக்கு இன்னும் ஆர்வத்தை ஏற்படுத்துற ஒரு விஷயமா தான் இருக்கும். புதுசு புதுசா லேர்ன் பண்ணுவோம் ஒவ்வொரு தடவையும். சரிங்களா? சோ அந்த வகையில அவங்களோட வைபவங்கள் கேட்டாங்களா? இங்க வந்து உன்னத யோகியாகி கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும். ஏன்னா 8th சாப்டர்ல இருந்து பாக்குறோம் பகவான் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, எப்பயுமே என்னையே நினைச்சிட்டு இருப்பாங்க பியூர் டிவோட்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? நம்ம நிறைய இடத்துல நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அது 9th சாப்டர்லயும் பார்த்தோம், இப்ப 10th சாப்டர்லயும் பார்த்தோம், 10.10 ஸ்லோகத்துல. அப்ப இடையராது பக்தி பண்றவங்களுக்கு பகவான் அவங்கள அடையறதுக்கான மார்க்கத்தை கொடுக்குறாங்கன்னு நம்ம பார்த்தோமா? அப்ப அர்ஜுனர் வந்து கேக்குறாங்க, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். எப்படி நீங்க சொல்லிட்டீங்க, இடையராது பக்தி சேவையில ஈடுபடுவாங்க, நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் சொன்னீங்க. அது எப்படி அப்படின்றத கேக்குறாங்க. வேறு எந்தெந்த உருவங்களில் உண்மை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றத கேக்குறாங்க. அதாவது பாக்குறதெல்லாம் பகவானா இருக்கணும் இல்லையா நமக்கு? அப்ப எந்தெந்த உருவத்துல எல்லாம் நீங்க வந்து இருக்கிறீங்க? வெறும் திரிபங்கா ஃபார்ம் 400 ஃபார்ம்ல தான் இருக்கீங்களா? இல்ல இல்லையா? ஏன்னா எல்லாத்துலயும் நான் ஊடுருவி இருக்கேன்னு சொன்னாங்க. அப்ப எப்படி நான் வந்து உங்களை நினைவுல கொண்டு வர்றது, இடையூறாது அப்படின்றத கேக்குறாங்க. அதிக அறிவு என்றால் கிருஷ்ணரிடம் அதிகமாக ஆழ்ந்து விடுதல் அப்படின்றது அங்க அர்த்தம். ஜெயா மாதாஜி வாசிச்சிங்க. எதுவும் வாசிக்கணுமா? வாசிங்க. வாசிங்க மாதாஜி, வாசிங்க. இல்ல, நீங்க என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல, நான் வேற டிவோட்டிஸ் கேட்கலான்னு பார்த்தேன். நீங்க வாசிச்சு கொடுங்க. அடுத்த ஸ்லோகத்துல இருந்து நான் யாரும் வேற 20 வரைக்கும் வாசிச்சிடுறேன் மாதாஜி. 20 வரைக்குமா? ஓகே மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. विस्तरेणात्मनो योगं विभूतिं जन सरे विस्तरेणात्मनो योगं विभूतिं च जनार्दन भूयः कदय तृप्तिर्हि ருண்வதா நாஸ்தி மேம்புதம். ஜனார்த்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். ஹரி போல். இததான் நம்ம பிரேயர் பண்ணி நம்ம கேட்டுக்கணும் பகவான்கிட்ட. அர்ஜுனருக்கு இப்படி ஒரு இது இருக்குல்ல, பகவான்கிட்ட பக்தி, நமக்கும் இது வரணும், இந்த பக்தி. அதுதான் சரிங்களா? ஏன்னா பகவான்கிட்ட சொல்றாங்க, ஜனார்தனா அப்படின்னு சொல்லி, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து எனக்கு சொல்லுங்க, உபதேசம் கொடுங்கன்றாங்க. உங்களை பத்தி கேட்கறதுல எனக்கு ஒருபோதும் நிறைவே வர்றதே இல்லை. இன்னும் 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 அதான். சரிங்களா? கேட்டுட்டே இருக்கணும். தூங்கும்போதும் சரி, நம்ம குக் பண்ணும்போதும் சரி, வேலை செய்யும் போதும் சரி, டிராவல் பண்ணும்போதும் சரி, சாண்டிங் பிளஸ் ஹியரிங், இது 2மே இருந்துகிட்டே இருக்கணும். சரிங்களா? எப்பயுமே எனக்கு அழுக்கிறதே இல்லை, நிறைவடையறதே இல்லை, போதுன்றதே வராது. அதான். சரிங்களா? உண்மை பற்றி அதிகமாக கேட்கும்போது கேட்க கேட்க எப்படி இருக்கான், அமிர்தத்தை சுவைக்கிற மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. சரிங்களா? நம்ம எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ஃபுட்டு ரொம்ப பிடிக்கும். அது எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிடலாம்னு தோணும். ஆனாலும் அது சாப்பிட்டா நம்மளுக்கு ஒரு சலிப்பு தட்டிடும். இயல்பு. ஏன்னா அது மெட்டீரியல். ஆனா பகவானோட விஷயம் எப்படின்னா, அமிர்தத்தை சுவைக்கிற மாதிரி அப்படி ஒரு ஆனந்தத்தை கொடுக்குது அப்படின்றத அர்ஜுனர் வந்து குறிப்பிடுறாங்க. சோ நமக்கும் இந்த ஒரு ஆர்வம், இந்த ஒரு நிலை இருக்கணும். இத இல்லைன்னா இதை நம்ம கேட்கணும் பகவான்கிட்ட. எனக்கும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? எவ்வளவு அழகான பிரேயர்ஸ் இல்லைங்களா? இது மாதிரி எனக்கு எனக்குன்ற வார்த்தை வரக்கூடாது, சொல்ல வராது இல்லைங்களா? இப்படிலாம் பகவான்ட்டு நம்ம
ப்ரேயர்ஸ் பண்ணணும் அப்படின்றது கூட. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டிவோட்டியோட அந்த பாவம் அது எவ்வளவு இருக்கு அப்படின்றது. சும்மா ஏதோ மேம்போக்கா பக்தி பண்றது அப்படி இல்லை, ஆத்மார்த்தமா. அதுதான். அப்ப விவரங்க சொல்லுங்கள் அப்படின்றத சொல்றாங்க. அதிகமாக கேட்பதற்கு வேண்டிக் கொள்கிறார் அப்படின்னு திகட்டவில்லை அப்படின்றத பாக்குறோம் நம்ம. சரிங்களா? மகிமைகள் அப்படிப்பட்டது, பகவான் அப்படிப்பட்டவங்க. உம் கிருஷ்ணர் திவ்யமான உறவில் நுழைந்தவர்கள் அவரது லீலைகளை பற்றி வர்ணனைகளின் ஒவ்வொரு பதத்தையும் அனுபவிக்கின்றனர். எத்தனை தடவை தாமோதர் இது லீலை கேட்டாலும் சரி, கோவர்தன் லீலை கேட்டாலும் சரி, கிருஷ்ணா என்ன திருடுவார் அப்படின்னாலும் புதுசா கேக்குற மாதிரி கேட்போம். அப்படியா அப்படின்ட்டு இல்லையா? சோ அந்த மாதிரி பகவானோட அது திவ்யமான உறவில் பக்தனா ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து என்னைக்குமே அது வந்து திகட்டாது. அதுல எப்பயுமே ஆர்வம் வந்துட்டே இருக்கும். சரிங்களா? பரிஷித் மகாராஜர் அவ்வளவு ஆர்வமா 7 நாள்ல மரணம், வேர்ல்டோட எம்பரர்னாலே வேர்ல்டுக்கு அதிபதி தானே. ஆனாலும் எல்லாத்தையும் துச்சமா தூக்கி போட்டு வந்துட்டாங்க. ஃபேமிலி, வெல்த், ராஜ்யம் எல்லாத்தையுமே தூக்கி போட்டு வந்துட்டாங்க இல்லைங்களா? நம்மளால முடியுமான்னா தெரியல. எல்லாத்தையும் வேணான்னு போட்டு இவங்க ரொம்ப பியூர் டிவோட்டி பரிஷித் மகாராஜர் வந்து 7 days எதுவுமே இல்லாம ஃபோக்கஸ்டா பகவானை பத்தி பாகவதம் கேட்கிறாங்க. நம்ம பாக்குறோம் எப்பயுமே திகட்டாது. எப்பயுமே அதுல வந்து நம்மளுக்கு ஆனந்தம், பரமானந்தம் தான். 10.10 ஸ்லோகத்துல பார்த்த மாதிரி அமிர்தத்தை பொறுத்தவரை கிருஷ்ணனை பற்றிய அனைத்து வர்ணனைகளும் அமிர்தம் போன்றதே. இந்த அமிர்தம் அனுபவிப்பதனால் உணரக்கூடியதாகும். இதை நம்ம கண்டிப்பா ரியலைஸ் பண்ண முடியும். பகவானோட கிருஷ்ண கதை கேட்க கேட்க நமக்கு எப்பயுமே அது புதுமையா இருக்கும், ஆர்வத்தை ஏற்படுத்தும், பரமானந்தத்தை கொடுக்கும். சரிங்களா? இப்ப நம்ம அடுத்த செக்மெண்ட் நம்ம பாக்குறோம். மாதாஜி 19 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? अन्तदेकदयिष्यामि श्रीभगवानुवाच अन्तदेकदयिष्यामि दिव्यत्यात्मविभूतयः प्रधान्यः पुरुश्रेष्ठ नास्तयन्तो विस्तरस्य मे. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களைப் பற்றி உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டும் கூறப்போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இப்ப பகவான் வந்து அர்ஜுனர் பிரேயர்ஸ் முடிஞ்சிருச்சு. அவங்களோட பாவம் நம்ம நல்லபடியா பார்த்துட்டோம். அதை தான் நம்ம கேட்கணும் பகவான்கிட்ட. சரிங்களா? அதுக்கப்புறம் பகவான் என்ன உபதேசம் கொடுக்குறாங்கன்றத பார்க்கலாம். அப்படியே ஆகட்டும். ஏன்னா எப்பயுமே பகவான் வந்து பக்தர்கள் யாரு என்ன ஆசைப்பட்டாலும் பகவான் வந்து அதை கொடுக்குறாங்க இல்லைங்களா? அப்படின் போது ஒரு பக்தன் ஆசைப்படுறது கண்டிப்பா பகவானை தான். அப்ப பகவான் அதுல அவங்களுக்கு இன்னும் ஆர்வம் அதுல இருக்கும் இல்லையா? சோ அதனால அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வந்து பகவான் சொல்றாங்க. நான் இந்த தெய்வமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். நான் வந்து உனக்கு உபதேசம் கொடுக்குறேன் அப்படின்றத சொல்றாங்க. ஆனா முக்கியமானவற்றை மட்டும். ஏன்னா எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்க. ஒண்ணா சொல்லிட்டே இருந்தா பகவத்கீதை 10th சாப்டரே கண்டினியூ ஆயிட்டே இருந்திருக்கும். சரிங்களா? அன்லிமிட்டெட். பகவான் அன்லிமிட்டெட், அவங்களோட வைபவங்கள் அன்லிமிட்டெட். அதனால பகவான் என்ன சொல்றாங்கன்னா, முக்கியமானதை மட்டும் நானு சொல்றேன். ஏன்னா என்னோட வைபவங்களோ எல்லையற்றது அப்படின்றத பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்க. மாதாஜி 20 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? अहमात्मा कुडकेश सर्वभूताक्षस्थितः अहम् आदिश्च मध्यं च பூதானாமந்த ஏவ ச. அர்ஜுனா, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மனே நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல். சூப்பரா வாசிச்சு கொடுத்தீங்க. இப்போ பகவான் வந்து அவங்களோட அப்புலன்சஸ் சொல்றாங்க, உபதேசம் கொடுக்குறாங்க 20 ஸ்லோகத்துல இருந்து. சரிங்களா? எல்லா உயிர்களிலும் இதயங்களிலும் வீட்டிற்கும் பரமாத்மா நானே. இதோட நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பகவான் நம்மளோட இதயத்துல பரமாத்மா இருக்காங்க. எவ்வளவு பேர் ரியலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம இதயத்துல பகவான் இருக்காங்க அப்படின்றத? ஷாலோவா கேட்கிறோம் இல்லையா? ரியலைஸ் பண்றது சிரமமா தான் இருக்கும். இதயத்துல பகவான் இருக்காங்க அப்படின்றது. ஆனா ஒரு இது வரைக்கும் நிறைய இடத்துல நம்ம பார்த்துட்டோம் பகவான் வந்து இதயத்துல இருக்காங்க அப்படின்றது, பரமாத்மா. சோ எல்லா உயிர்கள் இதயத்திலும் பரமாத்மா இருக்கிறேன். எல்லா உயிர்களோட ஆரம்பம் நடுவும் இறுதியும் நானே அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இப்ப அடுத்த ஸ்லோகம் 21. பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா?
ஜானகிராமன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஆதித்யா நாமகம் விஷ்ணுஜ போஜிதாம் ரவிரம்சமான் மரீசிர் மருதாம்சி நட்சத்திராமகம் சசி. ஆதித்யர்களில் நான் விஷ்ணு, ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியன், மருந்துகளில் நான் மரீசி, நட்சத்திரத்தில் நான் நிலவு. இப்ப இந்த 12 ஆதித்யர்கள்ல பகவான் வந்து விஷ்ணுவா இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஜோதியில பிரகாசிக்க கூடியதுல சூரியன். ஏன்னா சூரியன் தானே ரொம்ப பிரகாசம். நம்ம இந்த உலகத்துல ஜட உலகத்துல ரொம்ப பிரகாசமானது என்ன அப்படின்னா சூரியன் தான். அப்ப பிரகாசிக்கக்கூடிய இது விஷயங்கள்ல சூரியனா இருக்கேன். அது மாதிரி மருந்துக்கள்ல மாரிஷி, நட்சத்திரங்கள்ல வந்து நிலாவா இருக்கேன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வேதானாம் சாமவேதோ அஸ்மி தேவா நாமஸ்மி வாசவ இந்திரியானாம் மனுஷாஸ்மி பூதானாமஸ்மி சேதனா. வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் சொர்க்க மன்னனான இந்திரன், புலன்களில் நான் மனம், உயிர் வாழ்வில் நான் உயிர் சக்தி உணர்வு. ஹரே கிருஷ்ணா. பகவான் எப்படிலாம் அவங்க எல்லாத்துலயும் ஊடுருவிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? அப்ப வேதங்கள் இருக்கு. அந்த வேதங்கள்ல 4 வேதத்துல சாம வேதமா நான் இருக்கேன்றாங்க. அது மாதிரி தேவர்கள் இருக்காங்க. அந்த தேவர்கள்ல இந்திரனா நான் இருக்கேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் புலன்கள் இருக்கு. அந்த புலன்கள்ல மனமா இருக்குன்றாங்க. சரிங்களா? சோ மனம் அப்படின்போது தாட்ஸ் கிருஷ்ணாவா இருக்கும். அதுக்கப்புறம் உயிர் வாழிகள்ல உயிர் சக்தி, அதாவது உணர்வா இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. உணர்வு தானே முக்கியம். ஒரு உயிர் வாழி இருக்கும் அப்படின்னா அந்த சோல் இருக்குனாலே உணர்வு இருக்கும்ல, அந்த கான்சியஸ்னஸ், அந்த உணர்வா நான் இருக்கேன். அப்ப அந்த உணர்வு எப்படி இருக்கணும்? கிருஷ்ணா கான்சியஸ்னஸா இருக்கணும் இல்லைங்களா? சோ அதை நம்ம பாக்குறது. இப்ப அடுத்தது பிரபுஜி 23 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ருத்ராணாம் சங்கரேஷ் சாஸ்மி வித்யேஷோ யசாம் வசுனாம் பாவகஷாமி மேரு சிகரினா மகம். 11 ருத்ரர்கள் உள்ளனர். அவர்களில் சங்கரன் எனப்படும் சிவபெருமான் முக்கியமானவர். பிரபஞ்சத்தின் தமோகுண அதிகாரியாக விளங்கும் அவர் பரமபுருஷரின் குண அவதாரம் ஆவார். தேவர்களின் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யட்ச ராட்சசர்களின் தலைவரான குபேரனும் பரமபுருஷரின் அப்படின்னு நிறுத்திருக்காங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரா படிக்க? ஆமா, அதுல அந்த லாஸ்ட் லைன் இல்ல போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யாரா படிக்க சொல்லுங்க மாதாஜி. அவசியம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப இந்த 11 ருத்ரர்கள், பிரம்மா வந்து 4 குமாரர்களை படைப்பாங்க. அவங்க வந்து சிருஷ்டியில பங்கெடுக்க மாட்டேன்றாங்க. கோபம் வந்துடும். அதுல 11 ருத்ரர்கள் வருவாங்க. அந்த 11 ருத்ரர்கள்ல அவங்க எல்லாம் சிவபெருமானோட எக்ஸ்பான்ஷன்ஸ். சரிங்களா? சதாசிவ லோகம் வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல இருப்பாங்க. அப்ப இந்த ருத்ரர்கள் வந்து சிவபெருமானோட எக்ஸ்பான்ஷன்ஸ். அதனாலதான் சிவபெருமானுக்கு தந்தை வந்து பிரம்மான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ இந்த ருத்ரர்கள்ல 11 ருத்ரர்ல சங்கரன் அப்படின்ற ருத்ரர். சரிங்களா? ருத்ரர் அவங்க வந்து சிவபெருமான் முக்கியமானவங்க. அவங்களா பகவான் வந்து இருக்காங்க. சங்கரனா இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. சிவபெருமான் வந்து தமோ குணத்தோட அதிபதி. அவங்க தமோ குணம் கிடையாது. தமோ குணத்தோட அதிபதி. அவங்க சிறந்த விஷ்ணு பக்தர். சரிங்களா? சோ அவங்க வந்து தமோ குணத்தின் அதிகாரியாக விளங்குபவர் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அது மாதிரி பகவான் வந்து 6 விதமான அவதாரங்கள் எடுப்பாங்க. குண அவதாரம், லீலா அவதாரம், சக்தி ஆவேஷ அவதாரம், மன்வந்திர அவதாரம், இந்த மாதிரி. சரிங்களா? அதுல வந்து குண அவதாரத்துல தமோ குணத்துல தமோ குணத்தின் அதிபதி சிவபெருமான். சரிங்களா? அந்த நிலையில இருக்காங்க. அதுக்கப்புறம் தேவர்கள் செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கும் யக்ஷ ராட்சசன் தலைவராக குபேரன், அதாவது பகவான் வந்து குபேரனா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? வேற யாருக்காவது ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? நான் படிக்கிறேங்க மாதாஜி. அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
पुरोदशांश मुख्यं मां वित्ति पार्थ प्रहस्पतिं சேனானீனாமகம் ஸ்கந்தக சரசாம் அஸ்மி சாகரக. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியான என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கம் நான் சமுத்திரம். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. அப்ப புரோகிதர்களின் தலைவரான பிரகஸ்பதி, அதாவது தேவர்களோட குரு, சரிங்களா, அவங்களா இருக்கன்றாங்க. அதுக்கப்புறம் சேனாதிபதிகள் அப்படின்ற பட்சத்துல கார்த்திகேயனா இருக்கேன், முருகனா இருக்கேன் அப்படின்றாங்க. நீர்த்தேக்கங்களை பார்க்கும்போது அதுல சமுத்திரமா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. சோ இதெல்லாம் நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நம்மளை சுத்தி இருக்கு இல்லைங்களா, சமுத்திரம் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி எல்லாமே சூரியன் இருக்காங்க, எல்லா தேவர்கள், நம்ம இப்ப தேவர்கள் வழிபாடுலாம் பண்றோம், அதுல இந்திரன் தான் ஹெட்டு. ஸோ இந்திரன பகவான் இருக்காங்க. ஸோ அப்ப நம்ம பார்க்கறதெல்லாம், நினைக்கிறதெல்லாம், சூரியனோட வெளிச்சம் நம்ம மேல படும்போதெல்லாம், சூரியனோட வெப்பம் படும்போதெல்லாம் பகவான். அப்ப ஒரு க்ஷணம் கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை நினைக்காம இருக்க முடியாது இல்லைங்களா. ஸோ அதுக்காக தான் இந்த வைபவங்களை நம்ம லேர்ன் பண்றோம். ஸோ பார்க்கறதெல்லாம் பகவானா தெரியும் போது இடையராது நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளால பகவானை நினைவில் கொள்ள முடியும் அப்படின்றதுக்காக நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 25 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? சரிங்க மாதா. மகர்ஷீனாம் பிருகுரகம் கிராம் அஸ்மியேகம் அக்ஷரம் யஞானாம் ஜபயஞ்சோஷ்மி ஸ்தாவராணாம் ஹிமாலயக. மகாரிஷிகளின் நான் பிருகு, சப்தங்களின் நான் திவ்யமான ஓம்காரம், யாகங்களின் நான் திருநாம ஜபம், அசையாதவரின் நான் இமயமலை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப ரிஷிகள்ல பிருகு ரிஷியா இருக்காங்க, சப்தங்கள்ல ஓம்காரமா இருக்காங்க. இது 3வது இடத்துல நம்ம பாக்குறோம், 7th 9th இப்போ 10th, சரிங்களா. ஓம்காரமா பகவான் இருக்காங்க அப்படின்றது. அப்புறம் யாகங்கள்ல இதுதான் ஜப யக்ஞோஷ்மி அப்படின்னு நம்ம பார்ப்போம். யாகங்கள்ல வந்துட்டு பகவான் வந்து நாமம், திருநாமமா இருக்காங்க, ஜபம், நாம ஜபமா இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம், சரிங்களா. அதான் நம்ம பண்றோம். அதனாலதான் நம்ம சாண்டிங் பண்ணோம்னா அது யாகம், கலியுகத்துல பிரிஸ்கிரைப் டியூட்டி அது, சரிங்களா. ஸோ நம்ம வந்து நம்ம எல்லாருமே என்ன அப்படின்னா, அந்த காலத்துல முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் வந்துட்டு காட்டுல போய் பண்ணாங்க இல்லையா, அதை நம்ம நாட்டுல இருந்தே பண்றோம். அதுதான் சரிங்களா. அது எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய குடுப்புன்னு இல்லைங்களா. அது நம்மளால அப்படி ஒரு ரினோன்ஸ் லைஃப்ல நம்மளால இப்ப போக முடியுமா கலியுகத்துல? முடியாது. ஆனா இருக்கிற இடத்துல இருந்தே அதை பிரபு பார்த்த எல்லாருக்கும் வேற கொடுத்துருக்காங்க. அந்த ஜெண்டர்லாம் மேல் தான் பண்ணணும், ஃபீமேல் பண்ணக்கூடாது, இல்லை அந்த மாதிரி ஏதாவது பாகுபாடு இருக்கா, இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணக்கூடாது, அதுவும் இல்லை. எல்லாருக்கும் ரொம்ப அசஸ்பிளா நம்மளுக்கு வந்து அவ்வளவு உயர்ந்த விஷயத்த நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும், அத நல்லா சேகரிச்சுக்கணும், சரிங்களா. அப்ப யாகங்களில் நான் திருநாம ஜபம் அப்படின்ற பாகம் சொல்றாங்க. அசையாதவற்றில் நான் இமயமலை அப்படின்றத சொல்றாங்க. அதாவது மவுண்டெயின்ஸ்ல அசையாத விஷயங்கள்ல இமயமலையா இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மாதாஜி 26 ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? சரிங்க மாதாஜி. அஸ்வத்தக சர்வவிருக்ஷாணாம் தேவர்ஷீணாம் ச நாரதக கந்தர்வாணாம் சித்ரரதக சித்தானாம் கபிலோ முனிகி. எல்லா மரங்களும் நான் அரச மரம், தேவ ரிஷிகளில் நான் நாரதன், கந்தர்வர்களில் சித்ரரதன், சித்தர்களில் நான் கபில முனி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப மரங்கள் நம்மளை சுத்தி நிறைய ட்ரீஸ் பாக்குறோம், பிளான்ஸ் ட்ரீஸ்லாம் இல்லைங்களா. அதுல ஆலமரமா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அது மாதிரி தேவ ரிஷிகள்ல நான் வந்து நாரதரா இருக்கேன் அப்படின்றாங்க, சரிங்களா. அது மாதிரி கந்தர்வர்கள்ல சித்திரதனா இருக்குன்றாங்க. அது மாதிரி சித்தர்கள்ல கபில முனியா இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சோ எல்லாத்துலயும் பகவான் ஊடுருவி இருக்காங்க. அதுலயும் முக்கியமானவற்றை தான் பகவான் நமக்கு குறிப்பிடுறாங்க, எல்லாத்தையும் சொல்லல, சரிங்களா. மாதாஜி 27 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? உச்சைம் அஸ்வானாம் வித்திமாம் அமிர்தோத்பவம் ஐராவதம் கஜேந்திராணாம் நராணாம் ச நராதிபம். குதிரைகளுள் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சை சபா என்று என்னை அறிவாயாக. பட்டத்து நான் ஐராவதம், மனிதர்களின் நான் மன்னன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப குதிரைகள் அதெல்லாம் நம்ம பாக்குறோமா, அதுல வந்து உஜ்ஜேஸ்வரர், அதாவது பார்க்கடல கடையும் போது நிறைய வஸ்துக்கள்லாம் வந்துச்சு இல்லையா, அதுல குதிரை உஜ்ஜேஸ்வரர் வந்தாங்க, அதான் நான் இருக்கேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அது மாதிரி யானைகள்ல ஐராவதம் இந்திரனோட வாகனம், அந்த ஐராவதமா நான் இருக்கேன். அது மாதிரி மனிதர்கள்ல மன்னனா இருக்கேன், கிங்னா வந்துட்டு இப்ப கலியுகத்துல இருக்கிறவங்களா இல்ல, அப்ப வந்து கிங்னாலே அவங்க வந்து ராஜ ரிஷின்னு சொல்லுவாங்க, ரிஷி. அப்ப வேதிக் கல்ச்சர் லைஃப்ல வாழ்றவங்களா இருப்பாங்க,
சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அந்த மனிதர்கள்ல நான் மன்னனா இருக்கேன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. 28 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. சரி. ம். ஆயுதானாம் அகம் வஜ்ரம் தேனூனாம் அஸ்மி காமதுக் பிரஜனசாஸ்மி கந்தர்பக சர்ப்பானாம் அஸ்மி வாசுகி. ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன், சர்ப்பங்களில் நான் வாசுகி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ நம்மளை சுற்றி நிறைய ஆயுதங்கள்லாம் பார்க்குறோம்ல. ஸோ அப்போ அந்த ஆயுதங்கள்ல வஜ்ராயுதமா இந்திரனோட ஆயுதமா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அந்த மாதிரி பசுக்கள், பசுக்கள்னாலே பகவானுக்கு ரொம்ப பிரீத்தி. சரிங்களா? அதுல சுரபி பசுவா இருக்கேன். அதாவது தேவலோகத்துல இருக்கிற சுரபி பசுவா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. இணையவர்த்தியாளர்கள் நான் காமதேவன் மன்மதனா இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அது மாதிரி சர்ப்பங்கள்ல பாம்புகள்ல நான் வந்து வாசுகியா இருக்கேன். அதாவது பூலோக பாம்புகள்ல சரிங்களா வாசுகியா நான் இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மத்தது 29 ஸ்லோகம் வாசிக்கோங்க. ஆனந்த சாஸ்மி நாகானாம் வருணோ யாத சாமகம் பித்ருணாம் யமா சாஸ்மி யமசம் யமதாம் அகம். நாகங்களில் பல தலையுடைய பாம்புகளில் நான் அனந்தன், நீர்வாழினங்களில் நான் வருணதேவன், முன்னோர்களில் நான் அர்யமா, நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அப்ப நாகங்கள் தேவலோக பாம்புகள்ல அனந்த சேஷனா பகவான் இருக்காங்க. சரிங்களா? அதுல நாங்க சயனிச்சிட்டு இருக்காங்க. சரியா? ஸோ வந்து அனந்தனா இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அவன் நீர்வாழிகள்ல நான் வருண தேவனா இருக்கேன் அப்படின்றாங்க. முன்னோர்களுக்கு அரியமா தான் வந்து ஹெட் இல்லைங்களா? முன்னோர்களுக்கு அந்த அந்த பிளானட்டுக்கு அவங்க தான் ஹெட். எப்படி வந்துட்டு ஹெல்லுக்கு வந்து யமதர்மராஜா ஹெட் மாதிரி அது மாதிரி. ஸோ அவங்களா இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அது மாதிரி நீதிபதிகள்ல நான் வந்து மரணத்தின் அதிபதியான யமன், யமதர்மராஜா கரெக்டா இருப்பாங்க இல்லையா அந்த இதுல நீதியில. அதனால யமனா இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. 30 ஸ்லோகம் வாசிச்சுக்கிடுங்க மாதாஜி. சரிங்க. பிரகலாத் சாஸ்மி தைத்யானாம் காலகலயதாமகம் மிருகாணாம் ச மிருகேந்திரோகம் தேஷ்யம். தைத்திய அசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரகலாதன் நான். அடக்கி ஆட்டத்தில் நான் காலன், மிருகங்களில் சிங்கம், பறவைகளில் நான் கருடன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அப்ப அசுரர்களுக்கு இதுல வந்து தைத்திய அசுரர்கள்ல பிரகலாத் மகாராஜா நம்ம படிக்கிறோம் இல்லையா? அவங்கள நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அது மாதிரி அடக்கி ஆள்பவற்றில் காலமா நான் இருக்கேன். டைம் சரிங்களா? கர்மத்துக்கு ஏத்த மாதிரி நம்மள புஷ் பண்ணும். டைம் தான் வந்து மீடியம். நம்மள வந்து புஷ் பண்ணும். பிற சுழற்சியில நம்மள கொண்டு வரும். அந்த காலமா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. யாருக்கும் கட்டுப்படாது இல்லைங்களா? மிருகங்களில் நான் சிங்கம். அது மாதிரி நம்மளை சுத்தி நிறைய அனிமல்ஸ் இருக்கு. அதுல சிங்கமா நான் இருக்கேன் அப்படின்றத சொல்றாங்க. அதனாலதான் நரசிம்ம அவதாரம் எடுத்திருக்காங்க பகவான். பறவைகள்ல நான் கருடன் பகவானோட வாகனம். சரிங்களா? அப்ப நம்மளை சுத்தி நிறைய பேர்ட்ஸ் இருக்கு. அதுல கருடனா நான் இருக்கேன் அப்படின்றத சொன்னாங்க. அப்போ நம்மளுக்கு எது பார்த்தாலும் பகவானை நம்மள நினைவுல கொண்டு வந்துரும். ஒரு ட்ரீஸ் பார்த்தா அதுல பகவான் ஓடி இருக்காங்க. அனிமல்ஸ் பார்த்தா அதுல இருக்காங்க. பறவைகள் பார்த்தா இருக்காங்க. சரிங்களா? ஓஷன், மவுண்டெயின். அப்ப நம்மளுக்கு எப்படி மறக்க தோணும்? அதுவும் இல்லாம சூரியனோட வெப்பம் நம்ம மேல படும்போது, அதே மாதிரி ராத்திரில நிலாவை பார்க்கும்போது, ஸ்டார்ஸ பார்க்கும்போது, அப்ப எப்படி மறக்க முடியும் இல்லையா? எல்லாத்துலயும் பகவான் ஓடிட்டு இருக்காங்கன்றதை நம்மளால உணர முடியும் இந்த ஸ்லோகங்கள்லாம் படிக்கும்போது. மாதாஜி 31 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? அஸ்மி ராமசஸ்திர பிரதாமகம் ஜசானாம் அரசாஸ்மி சோதசாம் அஸ்மி ஜான்ஹவி. தூய்மைப்படுத்துபவற்றில் நான் வாயு, ஆயுதம் தடுத்துவவற்றில் நான் ராமன், மீன்களிலே நான் மகர மீன், பாயும் நதிகளிலே நான் கங்கை. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப தூய்மைப்படுத்துவற்றில் நான் வாயு, காற்று. சரிங்களா? அதுல வாயு தேவரா இருக்காங்க. ஆயுதம் தடுத்தவர்கள்ல ராமர். சரிங்களா? ஆயுதம் தாங்கி நிக்கிறவங்கள பார்க்கும்போது அதுல ராமரா நான் இருக்குன்றாங்க. மீன்கள்ல மகர மீனா இருக்குன்றாங்க. அது மாதிரி நதிகள், நிறைய புண்ணிய நதிகள் இந்தியாவுல இருக்கு இல்லையா? அதுல கங்கையா நான் இருக்கேன் அப்படின்னாங்க. கங்கை கங்கை அப்படின்னும் போது நிறைய பாசிட்டிவ்ஸ் நம்மளுக்கு ஞாபகம் வரும் இல்லைங்களா? விரஜா நதி பகவானோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் நடுவுல இருக்கிறது என்ன? ஆக்சுவலா மெட்டீரியல் வேர்ல்டு எதுல மிதந்துட்டு இருக்கு? விரஜா நதியில தான் இல்லைங்களா? அந்த விரஜா நதியை கடந்து தான் நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து பகவான் லோகத்தை நம்ம அடையணும். சரிங்களா? சோ அந்த விரஜா நதி தான் என்ன ஆயிருக்கு? திரிவிக்ரமண பகவான் வந்து அவதாரம் எடுத்து ஒரு பாதத்தை வானத்தை நோக்கி கொண்டு போகும்போது அந்த ஷெல் உலகத்தோட அந்த இதுல வந்து ஓட்டை வந்து
அந்த நதி பகவானோட திருப்பாதத்துல பட்டு, பிரம்மாவோட கமண்டலத்துல பட்டு, சிவபெருமானோட திருமுடியில பட்டு, அதுக்கப்புறம் நம்மளுக்கு கங்கையா வருது. அப்ப அந்த விரஜா நதி பகவானோட திருப்பாதம், பிரம்மாவோட கமண்டலம், சிவபெருமானோட திருமுடி, இவ்வளவு மகிமையோட நமக்கு கங்கையா வருது. அதனாலதான் புனித நதி அப்படின்னு நம்ம வந்து பாக்குறோம், பாபங்களை எல்லாம் தொலைக்கும் அப்படின்னு. அதனால கங்கையில நம்ம மூழ்கி எழுந்திருக்கும் போது பிரஜா நதியை தாண்டி தான் நம்ம என்ன பண்ணணும், அதுல குளிக்க வச்சுதான் நம்மள ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு நம்மள கூட்டு போவாங்க. சோ அந்த உணர்வோட நம்ம என்ன பண்ணணும், டிப் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. சரிங்களா? சோ அப்படிப்பட்ட நதிகள்ல கங்கையா நான் இருக்கேன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அவங்களாம் வந்து ஒரு ரூபம் உள்ளவங்க தான். சரிங்களா? ஆனா எவ்வளவு காருண்யம் இருந்தா நம்மளோட பாபங்களை அவங்க வந்து தொலைக்கிறாங்க. எவ்வளவு அசுத்தமான பாபங்களை அவங்க வந்து தொலைக்கிறாங்க இல்லைங்களா? அது வந்துட்டு அதுதான் அம்மான்னு சொல்லுவாங்க கங்கையெல்லாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப 32 ஸ்லோகம் மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? சரிங்க மாதாஜி. ஆ, சர்கா ஆதிரந்தஸ்ச மத்யம் சைவாகம் அர்ஜுன அத்தியாத்ம வித்யா வித்யானாம் வாத பிரவததாமகம். எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே. அர்ஜுனா, அறிவு நான் ஆத்மாவை பற்றிய அறிவு, விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லா படைப்புகளும் பகவான் வந்து கிரியேஷன் ஸ்டார்ட் பண்றாங்கனாலே ஆதி அந்தம் நடுன்னு இருக்கும் இல்லையா? சோ அது எல்லாமே நான் தான் கம்ப்ளீட்டா. சரிங்களா? அது மாதிரி அறிவில் நான் ஆத்மாவை பற்றிய அறிவு. சரிங்களா? அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் கொடுக்குற டிரான்சென்டென்டல் நாலேஜ் பகவான். விவாதம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அதுல உள்ள உண்மை. சரிங்களா? முடிவான உண்மையா நான் எப்பயுமே விவாதம் வந்துச்சுன்னா அதுல வந்து டிபேட் ஆகும் இல்லையா? உண்மை வந்து ஜெயிக்கும். அந்த உண்மையா நான் இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மாதாஜி, இவங்க கோபால் பிரபுஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. அவங்கள ஆ, ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க மாதாஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். கோபால் பிரபுக்கு வாசிக்கணுமா? Yes, madam. வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. 33 ஸ்லோகம். Aksharanamaharo usmi dvant samasdigasya saha aha mevayah kaleda da daham vishwadomuha. டூ போட்டிருக்காங்க. துகு மோதோமுக முக. அந்த கே வரும். ரெண்டாவது கா. ஆமா. எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய ஆ. கூட்டுச் சொற்களில் நான் துவந்தவா. தீராத காலமும் நானே. படைப்பாளிகளில் நான் பிரம்மா. பிரம்மா. ஹரி போல். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ எழுத்துக்கள் அப்படின்னு வரும்போது எல்லா லாங்குவேஜ்லயும் ஃபர்ஸ்ட் லெட்டர் ஆ தான் வரும் இல்லைங்களா? இங்கிலீஷ், சான்ஸ்கிரிட், ஹிந்தி, தமிழ் எல்லாத்துலயும். சோ அந்த எழுத்துக்கள்ல முதல் எழுத்தான ஆ, அது வந்து பகவான் அப்படின்னு சொல்றாங்க. கூட்டு சொற்கள்ல துவந்த்வ அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அது தெரியாது. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் தீராத காலமும் நானே. படைப்பாளிகளில் நான் பிரம்மா. கிரியேஷன் வந்து சர்க்க விசர்கால விசர்கா வந்து பிரம்மா பண்றாங்களா? ஸோ வந்து கிரியேஷன் அவங்க தான் ஹெட். ஸோ அதனால அதாவது பூலோகத்துக்கு, ஐ மீன் இந்த மெட்டீரியல் யூனிவர்ஸ்க்கு. ஸோ பிரம்மாவா நான் இருக்கேன், படைப்பாளிகளில் நான் பிரம்மாவா இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஹரிபல் 34 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? ஓகே. மிருத்யுஹ சர்வ ஹர்ஷ சாஹமுத் படிவச்ச படிவிஷ்யதாம் கீர்த்திக ஸ்ரீ வாக்ஷ நாரணி நாம் ஸ்மிருதிர் மேதா திருதிஹ க்ஷமா. நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம் உருவாகுபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளரும் நானே. பெண்களின் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா. நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம். ஹரிபோல். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மரண உருவமாவும் பகவான் தான் இருக்காங்க. காலம். சரிங்களா? அனைத்திற்கும் உற்பத்தியாளரும் நானே. அவங்கதான் சோர்ஸும். எல்லாமே அழிக்கிறதும் அவங்கதான், கிரியேஷன் பண்றதும் அவங்கதான், மெயின்டைன் பண்றதும் அவங்கதான், பாதுகாக்கிறது எல்லாம். சரியா?
சோ பெண்கள்கிட்ட இருக்கிற அந்த புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி, பொறுமை. பொதுவா சொல்லுவாங்க பெண்களுக்கு சம உரிமை தரல, பெண்களை உயர்த்தி பேசலன்னு. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க பகவான், இல்லைங்களா? சோ இதெல்லாம் ரொம்ப உயர்ந்த விஷயம். பெண்களை எப்பயுமே வேதம், சனாதன தர்மம் உயர்த்தி தான் சொல்லும், என்னைக்கும் தாழ்த்தி கிடையாது, உயர்த்தி. சரிங்களா? சோ அந்த வகையில பெண்கள்கிட்ட இருக்கிற இந்த அனைத்து விஷயமும் நானே அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. பிரபுஜி 35 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? ஓகே. ஆ. பிருகத் சாம ததா சாம்ன காயத்ரி சந்தத் சாமகம் மானாசாம் மாசானாம் மார்க ஷீர்ஷோ அமிர்தானாம் குசுமாகரஹ. சாமவேத மந்திரங்களில் நான் பிருகத் சாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கஷிஷ, பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல பெண்களின் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு இதெல்லாம். அப்ப பகவான் இதெல்லாம் ஒரு பெண் கிட்ட இருக்கணும், இதெல்லாம் இருந்தா பகவான் நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்ட்டு. சரிங்களா? நம்ம கிட்ட இப்ப பொறுமை போயிடுச்சு அப்படின்னா நம்ம கிட்ட பகவான் இல்லைன்னு தோணும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? பொறுமையோட இருக்கணும். பொறுமையான அடிமையா இல்ல, பொறுமையோட இருக்கணும். அதெல்லாம் டாலரன்ஸ், தம்ம மாதிரி. சோ இதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கணும், எவ்வளவு அழகா சொல்லிருக்காங்க பகவான் நம்மளை பத்தி அப்படிங்கும் போது நம்ம இன்னும் நல்லா பக்தி பண்ணணும் அப்படின்னு ஆசையா வரும் அவங்க கிட்ட. சரியா? அப்ப சாமவேத மந்திரங்களில் நான் பிருகத் சாம அப்படின்றத சொல்றாங்க. சாம வேதமா நான் இருக்கேன்னு சொன்னாங்க, அதுலயும் பிருகத் சாமமா இருக்குன்றாங்க. கவிதைகள்ல காயத்ரி மந்திரமா இருக்காங்க, மாதங்கள்ல மார்கழியா இருக்காங்க, அதுக்கப்புறம் காலங்கள்ல வசந்த காலமா இருக்காங்க, அதாவது அந்த இது சீசன்ஸ்ல அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? எவ்வளவு அழகானவங்க பாருங்க பகவான், எவ்வளவு உயர்ந்தவங்க. ஹரி போல். பிரபுஜி 36 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? द्यूतं सलयदामस्मि तेजस् तेजस् विनामहं जयोष्मि स्वलया व्यवसायो अस्मि तत्त्वं तत्त्वदवदामहं. ஹரி போல். ஏமாற்றுபவற்றில் நான் சூது, அதுல கூட இருக்காரா? ம். ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், ஆ, நானே வெற்றி, நானே தீர செயல், நானே பலவான்களின் பலம். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஏமாற்றுவர்கள் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ். எந்த ஒரு வெளிச்சம் நம்ம கண்ணில் பட்டாலும் அது பகவானோட தேஜஸ்ல இருந்து வர்றதுதான். நானே வெற்றி. எங்கேயாவது நம்ம வெற்றி பெற்றுட்டோம் அப்படி நம்ம ஹாப்பியா இருந்தோம் அப்படின்னாலும் அந்த வெற்றி பகவானா இருக்காங்க. தீரச் செயல், வீரமான செயல்கள் இருக்கிற இடத்துல. சரிங்களா? பகவான் தான் பலம், பலவான்கள் கிட்ட இருக்கிற பலம் நானு அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. சோ இது எல்லாமே நம்மளை சுத்தி இருக்கிற விஷயம். சரிங்களா? அதுதான் பகவான் எல்லாத்துலயுமே இருக்காங்க, நம்ம நம்ம கிட்ட இருக்காங்க அப்படின்றத நம்மளால உணர முடியும். பிரபுஜி 37 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? மியூட்ல இருக்கீங்க. ஓகே. வேற யாருக்காவது ஸ்லோகம் வாசிக்க விருப்பம் இருக்கா? நானே படிக்குவாங்க மாதாஜி. வாசிக்கிறீங்களா? வாசிச்சு கொடுங்க மாதாஜி. விக்ஷ்ணீனாம் வாசுதேவோஸ்மி பாண்டவானாம் தனஞ்சயக முனீனாம் அப்யகம் யாஷக கவினாம் உஷனா கவிஹி. விருக்ஷிணி குலத்தவர்களில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷனா. ஹரி போல் மாதாஜி. விஷ்ணி குலத்துல பகவான் அவங்க அதுல தானே பிறந்தாங்க. ஐ மீன் பிறந்தாங்க சொல்லக்கூட அப்பியரன்ஸ். வேற கிருஷ்ண ஜெயந்தி வருது, சூப்பரா செலிப்ரேட் பண்ணும். ஹரி போல். அதுல வாசுதேவனா இருக்கு அப்படின்றாங்க. பாண்டவர்கள்ல அர்ஜுனன். சரிங்களா? முனிவர்கள்ல வியாசரா இருக்காங்க, பகவானோட இன்கார்னேஷன் தான். பெரும் சிந்தனையாளர்கள்ல உஷனா இருக்காங்க அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. மத்தஜி 38 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க. தன் சமயதாம் அஸ்மி நீதிர் அஸ்மி ஜகீஷதாம் மௌனம் சைவாஸ்மி குக்யானாம் ஞானம் ஞானவதாமகம். அடக்கியாலும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடக்கி ஆள்பவர்கள்
அதுல வந்துட்டு தண்டனை, சரிங்களா, யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ அவங்க தண்டனை கிடைக்கும் இல்லையா, அந்த தண்டனையா இருக்காங்க அப்படின்றத பார்க்கணும், சரிங்களா. அது மாதிரி அசுரர்கள் எல்லாம் அவங்க தானே பண்ணாங்க. அது மாதிரி வெற்றியை நாடுபவர்கள்ல நான் நீதி ரகசியங்களில் நான் நீதி, வெற்றியை நாடுபவர்கள்ல நீதி, ஏன்னா எப்பயுமே நீதி தானே ஜெயிக்கும், தர்மமா இருக்காங்க. ரகசியங்கள்ல நான் மௌனம், கண்டிப்பா இல்லைங்களா, இல்லைன்னா அது எப்படி ரகசியமா இருக்கும் இல்லைங்களா. அப்ப ரகசியங்கள்ல நான் மௌனம், ஞானிகள் கிட்ட இருக்கிற ஞானமா நான் இருக்கேன் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. 39 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகமர்ஜுன நத்வத் அஸ்தி வினாயச்யான் மயாபூதம் சராச்சரம். மேலும் அர்ஜுனன் எல்லா உயிர்களிலும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இருக்கும் எல்லா உயிர் வாழ்களிலும் உற்பத்தி செய்யும் விதை நானே, சரிங்களா. பகவான் தான் சீடு, நம்ம 14 சாப்டர்லயும் பார்ப்போம். அப்ப அசைபவை அசையாதவை, சித்து அச்சித்து, அது இல்லாம அசைவு அசையாதவை, இது எல்லாத்துலயும் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை அப்படின்னு பகவான் சொல்லிட்டாங்க. அப்ப பாக்குறதெல்லாம், அதாவது உயிரோட உள்ளதுதான் இல்ல, உயிர் இல்லாததான் இல்ல, எல்லாத்துலயும் பகவான் இருக்காங்க. அதனாலதான் அந்த காலத்துல எதையுமே நம்ம வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது, காலால் எட்டி உதைக்க கூடாது, இன்னும் வேகமா நடக்க கூடாது. இதெல்லாம் சொன்னது என்னன்னா எல்லாமே பகவான் தான். நம்ம வைக்கிற இடம், பாதம் வைக்கிற இடம், நம்ம பாக்குறது, நம்ம தொடுறது, நம்ம உணர்றது எல்லாமே பகவானோட அம்சம் தான். அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. அப்போ பகவான் நீங்க ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க, நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமே இல்லை, அவங்க தானே உருவாக்கியிருக்காங்க இல்லைங்களா. சோ அந்த ஒரு நிலையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவான் இல்லாத இடமே கிடையாது. அப்போ நம்மளோட அந்த 10th சாப்டர் வாசிச்சதுக்கு அப்புறம் நம்மளோட அந்த இது இருக்கு இல்லைங்களா, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும் அந்த ஒரு விஷயங்கள்லாம், அதெல்லாம் வந்துட்டு எல்லாத்துலயும் நம்ம கிருஷ்ணாவை நம்மளால பார்க்க முடியும். அப்ப இடையுறாது நான் எப்படி உங்களை சிந்திப்பது அப்படின்னு அர்ஜுனர் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா. அப்ப எல்லாமே பகவானா தெரியும் போது இதயத்திலயும் பரமாத்மா ஆரம்பிச்சது அப்படிதானே, எல்லோரோட இதயத்திலயும் நான் பரமாத்மாவா இருக்கிறேன்னு. ஃபர்ஸ்ட் அதுல இருந்தே நம்ம என்ன பண்ணணும், ஃபீல் பண்ணி பாக்குறதெல்லாம் பகவானா நமக்கு தெரியணும். அதுதான் ஓகேங்களா. மாதாஜி 40 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க. அந்தோஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பல்லப ஏஷ தூ ஏஷத புரோக்தோ விபூதே விஸ்தரோ மயா. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இதுல வந்து எல்லையே கிடையாது, இப்படியே சொல்லிக்கிட்டே போலாம், கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். பகவானோட உபதேசம் கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். அர்ஜுனர் கேட்டிருக்கேன்னா அப்புறம் மகாபாரத போனது இருக்காது, கலியுகம் இப்ப ஆரம்பிக்கிறது. அதனால பகவான் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட வைபவத்துக்கு எல்லையே இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு சின்ன ஒரு துளி தான், சரிங்களா, ஒரு உதாரணமே அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மாதாஜி 41 ஸ்லோகம் வாசிச்சு கொடுங்க. யத்தத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத்தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோம்ச சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸில் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே போல். ஹரே கிருஷ்ணா. சோ அழகானது எதெல்லாம் இருக்கும், புகழத்தக்கது எதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் என்னோட வைபவம், என்னோட ஆப்புலன்ஸ் அப்படின்னு வாங்க சொல்றாங்க. அப்படின்னு நமக்கு தோணும், அப்ப எதெல்லாம் வந்து அசுத்தமா இருக்கும் அதெல்லாம் கிடையாதா, யாராவது வந்து நம்மள வந்து குளோரிபிகேஷன் பண்ணாம இருக்கிற விஷயம் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் கிடையாதா அப்படின்னா, இப்ப அசுரர்கள் செய்யற செயல்கள், தீய செயல்கள், அதெல்லாம் வந்து அதுல பகவான் ஈடுபடல. ஓகேங்களா. அப்ப நம்ம வந்து இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, எப்பயுமே நம்ம பகவானுக்கு என்ன பண்ணுவோம், நல்லதை தான் சமர்ப்பணம் பண்ணுவோம். ஃப்ரெஷ்ஷான பூ இல்லைங்களா, ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டு எல்லாமே நம்ம தேவர்களுக்கே நம்ம எடுத்துட்டு போகும்போது ஏதாவது வீணா போனதெல்லாம் நம்ம சமர்ப்பணம் பண்ணுமா, மாட்டோம் இல்லையா. அப்படி இருக்கும்போது பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அதனால அவங்க வந்து ரொம்ப பியூரஸ்ட் அவங்க. அதனால அழகான புகழத்தக்க வைபவங்கள்ல எல்லாத்துலயும் பகவான் இருப்பாங்க. இந்த பாபச் செயல்கள், அசுத்தமானது, இந்த செய்யக்கூடிய இந்த அனர்த்தங்கள், இதுலெல்லாம் பகவான் இருக்க மாட்டாங்க, சரிங்களா. அதனால அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியில் இருந்தே, அவங்களோட தேஜஸ்ல இருந்து பொறியில இருந்து தோன்றியவை அப்படின்றத குறிப்பிடுறாங்க. மத்தச்சு 42 ஸ்லோகம் வாசிக்கிறேங்க. தவார்ஜுன விஷ்டப்யாகம் இதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜெகத். ஆனால் இதனை அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா, என்னுடைய சிறு
அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூப்பரா வாசிச்சு கொடுத்தீங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டீஸும் நல்லபடியா வாசிச்சு கொடுத்தீங்க. ஓகே, இப்போ 42 ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? ஒன்னா சொல்லி சொல்லி அது வந்துட்டு தேவை என்ன? என்ற சிறு அம்சத்தின் மூலமாக, ஒரு பிராக்மெண்டல் பார்ட் தான், முழுசா கூட கிடையாது. சரிங்களா? பகவானோட சக்தின்றது அபரிமிதமானது. அதுல ஒரு சின்ன ஒரு துளி, ஒரு பிராக்மெண்டல் பார்ட், சிறு அம்சத்தின் மூலியமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். எல்லா மெட்டீரியல் வேர்ல்ட்லயும் புகுந்து பகவான் வந்து அதை வந்து தாங்கியிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்ல, முத்துக்கள்லாம் நூலால கோக்கப்பட்டிருக்கிற மாதிரி நான் இந்த உலகத்துல எல்லாத்துலயும் ஊடுருக்கேன், என்னை சார்ந்து இருக்குன்னு. அது மாதிரி எல்லாத்துலயும் பகவான் ஊடுருவி இந்த உலகத்தை தாங்கியிருக்காங்கன்றதை நம்ம பார்க்கிறோம். இப்ப இதுதான் வந்து அடுத்த அத்தியாயத்துக்கு ஆத்தார ஸ்லோகம். அப்போ பகவான்கிட்ட கேட்பாங்க, அந்த சிறு அம்சம் சொன்னீங்க இல்லையா, அந்த அம்சத்தை நான் உங்களோட ரூபத்துல பார்க்கணும் அப்படின்னு வந்து அர்ஜுனர் வந்து கேட்பாங்க. அடுத்த அத்தியாயத்துல முதல் கொஸ்டினா. அப்போ பகவான் வந்து விஸ்வரூபத்தை அர்ஜுனர் காமிப்பாங்க. அப்ப இப்ப என்னெல்லாம் சொன்னாங்க, அப்புலன்சஸ், இதுல சொல்லாதது எல்லாமே பகவானோட ரூபத்துல, விஸ்வரூபத்துல தரிசனம் பண்ண முடியும் அப்படின்றதும். சரிங்களா? வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். நல்லபடியா நம்ம வாசிச்சா